இன்றைக்கி மிக்சடு ஃப்ரூட் ரைடாவில் இன்றைக்கி என்னென்ன ஃப்ரூட் போட்டிருக்கேன்னா மேங்கோவும் கிர்னி பழமும் போட்டிருக்கேன், சுகர், அப்புறம் ட்ரை கிரேப்ஸ் போட்டிருக்கேன், தயிர். இவ்வளோ தான் இன்றைக்கி. பாருங்கள், மாம்பழமும் இருக்குது, கிர்னி பழமும் இருக்குது. கிர்னி பழம் லைட் கலரில் இருக்குது, மாம்பழம் கலர் சூப்பராக இருக்குது. இது வந்து ட்ரை கிரேப்ஸ் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சில்லுன்னு தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டாகவும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சம்மரில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. தேங்க்யூ, பாய்.